நவராத்திரி 3ஆம் நாளான இன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் வாராகி அம்மன். வாராகி அம்மன் பன்றி முகமும் 3 கண்களும் 8 திருக்கரங்களும் கொண்டவள். நீல நிற மேனியலாக சந்திரகலை தரித்து சிவப்பு நிற ஆடை அணிந்து கம்பீரமாக காட்சி கொடுப்பவள். பூஜைக்குரிய மலர் செண்பக மலர், நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல். இன்னைக்கு வாராகி அம்மனை வழிபட்டு இந்த ஸ்லோகங்களை சொன்னா ரொம்ப நல்லது. அஸ்ய ஸ்ரீ வாராகி கவசஸ்ய திலோச்சன ருஷிஹி அனுஷ்டு சந்தகி ஸ்ரீ வாராகி தேவதா ஔம் பீஜம் க்ளௌம் சக்திஹி ஸ்வாஹா இதி கீலகம் மம சர்வ சத்ரு நாசாத்தே ஜெயே விநியோகா. அதுக்கு அடுத்தது ஓம் ஐம் க்ளௌம் கந்தின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌம் கோரக்ஷகாயை நமக, ஓம் ஐம் க்ளௌம் பூமி தானேஸ்வரியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் மோகே மோகின்யை நமக, ஓம் ஐம் க்ளௌம் பகுரூபாயை நமக, ஓம் ஐம் க்ளௌம் ஸ்வப்ன வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் மகா வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக, ஓம் ஐம் க்ளௌம் மது வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் மந்திரினி வாராகியை நமக. நமக்கு தெரிஞ்ச எளிமையான ஸ்லோகம் சொல்லி வாராகி அம்மனை வழிபட்டாலே ரொம்ப விசேஷம். இன்னைக்கு எல்லாரும் வாராகி அம்மனை வழிபட்டு உங்களுக்கு வேணுங்கிறத அவங்கள்ட்ட வேண்டுதல் வைங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். வாராகி இந்த பூமியவே தாங்கி பூலோகத்தை சந்தரிக்க வந்தவளல்லவா, அவளுடைய ஆற்றல், ஆயுதம், உலக்கை, திரிசூரம், பந்தா என்ற அகண்ட சக்கரம், இத்தோடு அவள் வர்றாள். அப்படி வரும்போது யுத்தம் செய்கிறாள். பூலோகத்திற்கே பூமிக்கே பூமியை தாங்கி மக்கள் ஜீவிக்க செய்தவள் இந்த வராகி அம்மன். வராகி இப்பொழுதும் வராகி அம்மாளை பற்றி நாம் நினைக்கும் பொழுது தற்பொழுது தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜ சோழனால் வழங்கப்பட்ட அந்த வராகி அம்மை மிகவும் பிரசித்தம். இந்த அவதாரங்களிலேயே வராகியை எம்பெருமான் விஷ்ணுவானவர் வராகி